ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நண்டு ஆம்லேட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு முட்டையை உடைச்சி வச்சுருக்கேன். இது கூட ஒரு நண்டில் இருக்க சதையை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதில் மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள் 1/4 ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் நீங்கள் குடமிளகாய் வேணும்னாலும் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கலாம். கல் நல்லா காஞ்ச பிறகு நம்ம கலந்து வச்சிருந்த முட்டை இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி தேய்ச்சி விட்டுக்கலாம். இதை சுற்றி 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆன பிறகு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதை நீங்கள் குழி பணியார கல்லில் ஊற்றி பணியாரமாகவும் சுட்டு எடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பரான நல்ல டேஸ்டியான நண்டு ஆம்லேட் தயாராகிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.